Praise Lord. எல்லாரும் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். லெட்ஸ் ஸ்டார்ட் அவர் செகண்ட் செஷன். ஃபர்ஸ்ட் செஷன் கேட்டது ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சுல? ஓகே. ஸோ கேள்விகள் வந்து தயவுசெய்து எடுத்து வச்சுக்கோங்க. கேள்வி வராமல் இருக்காது. கேள்வி தயவுசெய்து எடுத்து வச்சுக்கோங்க. கடைசி எண்ட் ஆஃப் த எப்போனாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். ஓகேவா? ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தீங்கன்னா we will address it. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். You can write your questions and give it to us. We'll be addressing it soon. ஸோ வந்து நம்ம ஓகே, நான் வந்து லாஸ்ட் செஷன் முடித்தப்போ அபிஷேகத்தை குறித்து நான் முடித்தேன் இல்லையா? அதாவது அபிஷேகம் என்னது அப்படிங்கிறத குறித்து முடித்தேன். Yeah, last session I was talking about anointing. I was ending the last session with anointing. ரொம்ப சீக்கிரமாக நான் முடிச்சிடுறேன். நான் இதை ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நான் சொல்கிறேன். நான் 1 கொரிந்தியர் 1 Corinthians 13. எல்லாருக்கும் தெரிஞ்சதான். வாங்க, ஆவிக்குரிய வரங்கள் எழுதப்பட்டிருக்கிற பக்கத்துக்கு போங்கன்னு சொன்னா டக்குன்னு போயிடுவீங்க அந்த பக்கம். Yeah, so about the gifts of the spirit, if I will tell you to check, so all of us will just go into it. So it's 1 Corinthians 13:12. 1 Corinthians 13 is about the problem. Questions arise ஆகுது 13ல. So 12, okay. So 12வது அதிகாரம் முதல் வசனம் மட்டும் டக்குன்னு தமிழ்ல வாசிங்க. சரி, ஓகே, ரைட், போதும். ஆவிக்குரிய வரங்கள் என்னது? நம்ம என்ன இருக்கும்? ஸோ ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு அப்படி தானே பார்க்குறோம். சரி, ரைட்டு. இதுலேருந்து நான் சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல ஆவிக்குரிய வரங்கள் அப்படிங்கிற அந்த வரங்கள்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது வந்து என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா கரிஸ்மாட்டாங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுது. 1 Corinthians 12 verse 1. For gifts, the word used is charismata. Okay, so the word that is used for, the Greek word that's used for the word gifts is charismata. Actually gift na unmayana translation, Greek translation word, translating word என்னவா இருக்கும் அப்படினா, if it's directly translated from Greek, what it would mean is, okay, so spiritual gifts அப்படினு என்ன, spiritual gifts அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரீக்ல என்னவா இருக்கும் அப்படினா, the real definition, if you derive it from Greek, translation is will be this: domata pneumatikoi. So இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்ன வார்த்தை காது கேட்டீங்களா? டொமேட்டா டங்கனக்கா அப்படிக்கா, டொமேட்டா நிமாட்டிகாய், ரைட்? ஆனா இங்க ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ் நம்ம படிச்சோம்ல, ஆவிக்குரிய வரங்கள், அங்க போட்டிருக்கிற வார்த்தைக்கு அங்க டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிற வார்த்தை வந்து charismata. That word that is used for the words that I'm saying is charismata. The charismata ரெண்டு வார்த்தை, charismata. It's from 2 words, charismata. charis என்னது? Charis means grace. Mata means effects. Mata means effects. அப்ப கிரேஸ், கிருபையின் வெளிப்பாடுகள், கிருபையின் எஃபெக்ட்ஸ் என்னது? அதான் வெளிப்பாடு. So charismata means grace effects of grace. அங்க வந்து ஆவிக்குரிய வரங்கள் போட்டிருக்கு பாத்தீங்களா? அது ஆவிக்குரிய வரங்கள் கிடையாது. அங்க என்ன பண்றனா கிருபையின் வெளிப்பாடுகள் அப்படி சொல்லப்படுகிறது. So we understand it as spiritual gifts, but the word gift actually means charismata, which means effects of grace. 9 வரங்கள் கொடுக்கப்படல, 9 கிருபையின் காரியங்கள், கிருபையின் வெளிப்பாடுகளா தான் கொடுக்கப்பட்டிருக்குது. It is not separate 9 gifts. It's talking about the effects, 9 different effects of grace. Hallelujah. Amen. நமக்கு எதனால் ரட்சிக்கப்பட்டோம்? இதனால் இதை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். டேஷ் கொண்டு டேஷால் ரட்சிக்கப்பட்டோம். என்னது? அவ்வளவுதான். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். ரைட்டா? கிருபையினால ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு இதெல்லாம் எஃபெக்ட்ஸ். How are we saved? We are saved by grace through faith. So people who have been saved by grace, these are effects of the grace by which you were saved. ஹல்லேலூயா. Amen. புரியுதுங்களா உங்களுக்கு? இது தனிப்பட்ட ஆவிக்குரிய வரங்கள், அப்படியே ஊழியத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அப்படி ஸ்பெஷல் வரம்லாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன், இது இங்க வரங்கிற வார்த்தையே வேற, அர்த்தமே கிடையாதுங்க. வரங்கிற அர்த்தமே வேற. என்னது? கிருபையின் வெளிப்பாடுகள். Yeah, the meaning of the word gift here is effects of grace. It's all
coming out of the grace you have received. ஸோ இதை குறித்து நான் வந்து உங்களுக்கு தனியாக வந்து ஐ வில் கிவ் யூ த நோட்ஸ். ஏன்னா அது வேர்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தனியாக எடுத்துக்கலாம். பட் நான் ஏன் இதை கண்டினியூ பண்ணுறேன்னா, நம்ம வந்து அபிஷேகங்கிறது ஆரம்பிச்சோமா, அபிஷேகங்கிறது இட்ஸ் நாட் அபவுட் பவர், இட்ஸ் அபவுட் அத்தாரிட்டி, பொசிஷன். Anointing is connected with not with power, but it is connected with position. That's what we were seeing. ஓகே. ஸோ அப்போ ஆவிக்குரிய வரங்கள் எதுக்கு கனெக்ட் பண்ணப்பட்டிருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்குறப்போ இந்த கேள்வி வருது. என்னன்னா, அது ஆவிக்குரிய வரனா வரங்கிறது கிடையாது, இது கிருபையின் வெளிப்பாடுகள், கிருபையினுடைய உங்கள் வாழ்க்கையில் கிருபை செய்யக்கூடிய காரியங்கள். So what are gifts? When we think about that, gifts are just the effects of the grace. இந்த 9 ஆவிக்குரிய கிஃப்ட்டும், அந்த நீங்கள் சொன்ன ஆவிக்குரிய வரங்களும் ஆவிக்குரிய கிருபையின் வரங்களும் உங்கள் வாழ்க்கையில் எப்போ வேணாலும் எந்த நேரத்தை வேணாலும் பயன்படுத்தப்படலாம். It can, all the 9 gifts of grace or effects of grace can be used by you at any point of time in your life, at your will and your choice. இதுக்கு ஸ்பெஷலா நீங்க தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஏற்கனவே தேவனுடைய குமாரனாக அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால இவைகள்லாம் உங்களுக்கு இலவசமா கூட கொடுக்கப்பட்டிருக்குது. Yeah, because you have been anointed as sons of God, these things have been given to you as effects of grace. You don't need a separate anointing for that. Yeah. நீங்களும் நானும் அந்த 9 வரங்கள்ல செயல்படாம இருக்கலாம். It could be that we are not operating in the 9 gifts as of now. ஏன்னா இந்த 9 வரங்களும் என்கிட்ட செயல்படுங்கிறது எனக்கு தெரியாம இருக்கனால நான் செயல்படாம இருக்கலாம். The only reason I am not operating is because I don't know I could operate in all those things. ஆண்டவர் ஒரே ஒரு gift தான் நமக்கு கொடுத்தாரு, பரிசுத்த ஆவியானங்கிற ஒரு gift மட்டும் தான். The Holy Spirit, the Spirit. We have received the gift of the Holy Spirit. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, பரிசுத்தாவியானவர் ஆகிய ஈவு, the gift of the Spirit. We have received the gift of the Spirit. Out of him comes all these things. புரியுதா உங்களுக்கு? சோ உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு வர வேண்டுமா? சரி, யாருக்கெல்லாம் வந்து அந்நிய பாஷை வர வேண்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தயவுசெய்து கை தூக்கிடாதீங்க. யாருக்கெல்லாம் அந்நிய பாஷை பிராக்டிஸ் பண்ணணும்னா கை தூக்கணும். புரியுதா உங்களுக்கு? நாங்க அப்படிதான் கேட்போம். ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் ப்ராஃபஸி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, வாங்க நம்ம பேசலாம், அப்படிதான் பேச போறோம் நாங்க. Yeah, when you want to, who here desires to speak in tongues or who here desires to prophesy is what we ask for here. Because if you desire, you can walk in those. என்ன 9 வரங்கள் உள்ளலாம் போக வரும்ல, அது ஒரு வரம் தான். என்னது? சுகப்படுத்துற வரம் போட்டிருக்கா இல்லையா? அது நம்ம பிராக்டிஸ் தான் பண்ண போறோம். அப்படியே வாங்கி இப்படி இழுத்து பிடிச்சு உங்களுக்கு தர போறது கிடையாது. Yeah, we are not going to take it from heaven and give it to you. We are going to help you practice even the gift of healing. Hallelujah. Amen. நீங்க இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தேவனை விசுவாசிச்சு தேவனோட பிள்ளைகளான ஒவ்வொருத்தரும் பரிசுத்தாவினர் அபிஷேகத்தை, அவர் ஒரே கிஃப்ட், அந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கீங்கன்னா உங்க எல்லாருக்குள்ளேயும் 9 வரங்களும் ஈஸியா செயல்படும். Yeah, if you have received the gift of the Holy Spirit, all the other 9 gifts can easily operate in you. Hallelujah. Amen. கேட்கறப்ப தெரியுது, என்னடா இது சொல்றாங்க, ஆனா நம்ம வாழ்க்கையில எதுவும் நடக்க மாட்டேங்குதே, அப்படிதான் நினைக்கிறீங்க. Some of you might be thinking, you people are saying that but nothing is happening in my life. நான் அப்படிதான் நினைச்சேன். நம்ம எல்லாம் 1 2 3 வேலை செய்து 4 5 வேலை செய்யல, அப்புறம் 6 7 வேலை செய்து 9 மட்டும் 9 டவுட் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். So I used to think that 1 2 3 is working, 4 5 is not working, last 2 3 are working. That's how even I used to think. பட் ஆண்டவர் இதை புரிய வச்சாரு. எப்பா, இதெல்லாம் தனித்தனி கிஃப்ட் எல்லாம் கிடையாது, நான் தான் உனக்கு ஒரே கிஃப்ட், எனக்குள்ள எல்லாம் இருக்குன்னா உனக்குள்ளயும் எல்லாம் இருக்குதுப்பா. Amen. So the Lord made me understand that these are not separate gifts. Every gift is inside me. If I am inside you, then all of it can manifest through. Hallelujah. Amen. Amen. அப்ப என்னாச்சு? நான் ஹீலிங் சொல்லி சொன்ன பாத்தீங்களா, எப்படி போய் கை நடுக்கத்தோட போய் செஞ்ச நடந்துச்சுன்னு, அதே தான் இப்போ நடந்துச்சு. இந்த 9 வாரத்துக்கு தான் இது அதாவது ஆவியை பகுத்தறியுது. அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஆவியை தீர்க்க தரிசனம் எடுத்துப்போம். தீர்க்க தரிசனம் நம்மளாம் தீர்க்க தரிசனம் சொல்லவே முடியாதுல்ல, அப்படி சும்மா அடிச்சு விட்டுறக்கூடாது சொல்லிட்டு பயத்திலே இருப்போம் நம்ம. ஸோ அப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கிறேன். So I used to think that I should not just prophesy anything. So I might go wrong. I might go wrong. Yeah, so I used to be in fear, but I decided I will practice it. எப்படி ஹீலிங்கை நான் நினைச்சனோ அதே மாதிரி தான் நான் ப்ராஃபஸிக்குள்ள போறேன். எப்படி வந்து ஸ்பீக்கிங் இன் டங்ஸ், அந்நிய பாஷை பேசுறது நான் எப்படி முன்னாடி நினைச்சிருந்தனோ அதுக்கப்புறம் தான் அந்நிய பாஷை பேசுறதுக்கு நான் ப்ரிப்பரேஷனுக்குள்ள போறேன். எல்லாமே அப்படிதான். என்னன்னா முடியாத நினைச்சனோ, பைபிள் படிச்சது எல்லாம் இருக்குது எனக்குள்ள இருக்கு தெரிஞ்சோன்னே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு என்னன்னா ரெடி பண்றேன். Yeah. So all these things, just like healing, all these things, I had the same mindset towards everything.
The way I went and put it to practice with regard to healing, every other gift I started putting it into practice. ஹல்லேலூயா. Amen. அதே மாதிரி இந்த 9 கிஃப்ட்டும் உங்க எல்லாருக்குள்ளேயும் வேலை செய்யும். Same way, all these gifts can operate in all of you. இன்னைக்கே அதை நம்ம பார்த்துடலாம். And even today we will see that. ரெடியா? எத்தனை ட்ரை பண்ண முடியுமோ, எத்தனை பிராக்டிஸ் பண்ண முடியுமோ பண்ணிடலாம். See, we practice what we preach. அவ்வளவுதான். எங்களுக்கு வராதது நாங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். We preach what we practice. Whatever we speak or preach here is something that we practice. What we don't know, we will say we don't know. என் வாழ்க்கையில் நடக்காதது அப்படின்னு கிடையாது. இந்த வார்த்தையை நம்பின இந்த வார்த்தை நடந்துச்சுங்கனால தான் நான் சொல்ல வரேன். It works. 100% it works. Yeah, these things happened in my life. I know it works. That's the reason I'm talking to you. Amen. Hallelujah. சரி. ஓகே, இந்த அனாயிண்டிங் முடிச்சிட்டோம். கிஃப்ட்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் முடிச்சிட்டோமா? ஏன்னா ஒரே கிஃப்ட் தான். யார் அது? அவர் உங்களுக்குள்ள இருக்காருல்ல. 9 வாரம் என்ன, இன்னும் கூட 4 வாரம் சேர்த்துக்கோங்க. நீங்க என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு தான். அது ஹல்லேலூயா. எல்லாமே உங்களுக்கு தான். உலகமும் அதோட நிறைவும் ஹல்லேலூயா நமக்கு தான். ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? சோ இதெல்லாம் நீங்க யூஸ் பண்றதா நம்ம வேலையை தவிர இருக்குதா இல்லையான்னு கேட்காதீங்க. தயவு செய்து இருக்குதா இல்லையான்னு கேட்காதீங்க. எல்லாமே இருக்குது. Amen. So don't question the availability of the gift if it's there or not. It's just about you using it. Okay. It's a question of you using it. So okay, நம்ம வந்து அடுத்த ஒரு டாபிக் உள்ள போகலாம் இப்போ. ஓகே, now we are going to take another topic. பழைய உடன்படிக்கையின் சிந்தனையும் புதிய உடன்படிக்கை சிந்தனையும் எப்படி வேறுபட்டிருக்குங்கறத டாபிக்ல நம்ம பார்க்கலாம் நம்ம. Yeah, so now we are going to have a very healthy superb topic actually. Old covenant mindset versus new covenant mindset. அப்ப என்ன சொல்ல வரேங்க சிஸ்டர்? இதுக்கு முன்ன பேசுறது ஹெல்தி இல்ல போல. No, it's more interesting. Okay, praise God. சரி, ரைட், வாங்க. எபிரேயர் எழுதின நிருபம் Hebrews 1 வாசிக்கலாம். 1வது அதிகாரம் 1, 2, 3 வசனம் வாசிக்கலாம். பூர்வ காலங்களில் யார, இது எந்த காலத்தை பத்தி பேசுறாங்க? அவங்க பழைய ஏற்பாடு காலத்தை பத்தி பேசுறாங்க. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, தீர்க்கதரிசிகள் மூலமாய் யாருக்கு அண்டர்லைன் பிதாக்கள், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்கள், அண்டர்லைன் பண்ணுங்க கடைசி நாட்களை குமாரனை கண்டிப்பா ஹைலைட் பண்ணி இன்டு மார்க் போட்டு என்ன வேணா போட்டு வைங்க. குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். அடுத்து இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் ஓகே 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 உட்கார்ந்துட்டார். ஆமென். ஓகே, இங்க இந்த முதல் 2 வசனத்துல தான் நம்ம 2 சிந்தனையை நம்ம பிரிச்சு போட்டுற முடியும். நம்ம எந்த உடன்படிக்கையில் இருக்கிறோம்? மோசே உடன்படிக்கையில் இருக்கிறோம். மோசே உடன்படிக்கை இருக்கோங்க. அப்ப 10 கட்டளை கீழ்ப்படிய கூடாதா? அப்ப நீங்க பழைய உடன்படிக்கை தான் இருக்கிறோம். எந்த உடன்படிக்கையில் இருக்கிறோம்? ஓகே, ஏக்கா சாரி, it's here. Okay, yeah. So Hebrews 1 verse 1 to 3, God who at various times and various ways spoke in times past to the fathers by the prophets, and in these last days he has spoken to us by his son. Okay, நம்ம இப்ப எந்த உடன்படிக்கையில இருக்கிறோம்? Now in what covenant we are living? கிருபையின் உடன்படிக்கை. அது புதுசா பழசா சொல்லுங்க. Is it new covenant or old covenant? சும்மா தைரியமா நினைச்சா சும்மா சொல்லுங்க. புது உடன்படிக்கை, நியூ உடன்படிக்கை. We are a new covenant. 10 கற்பனைகள் எந்த உடன்படிக்கையில் இருக்குது? ஓகே, the 10 commandments, in which covenant it is? நான் கேட்கறத வச்சு அவங்கள பிடிச்சிரும். நான் அதான் சொல்ல வரேன். ஓகேவா? அப்ப 10 கட்டளையில நீங்க இல்லையா? So are you not under the 10 commandments? அப்பொழுது மயான அமைதி நிலவியது. So there was a silence that prevailed. சரியா? ஓகே, பயப்படாதீங்க. சிம்பிள் தான். நான் கேட்குற கேள்வி இப்படி தான் கேட்போம். ஆனால் வந்து எதுக்குன்னா ஐ எம் ஆஸ்கிங் திஸ் கொஸ்டின் டு ப்ரொவோக் யூ. உங்களை வந்து
சிந்திக்கிறதுக்கு, அப்புறம் நான் கொடுக்குற பதில் வந்து உங்களுக்கு அது புரியுற மாதிரி இருக்கக்காக தான் கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? ஓகே. இப்போ பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் யார் மூலமா? தீர்க்கதரிசி மூலமா யாருக்கு பேசியிருக்கிறாங்க? யாரோட பிதாக்கள்? நம்மளோட பிதாக்களா? யாரோட பிதாக்கள்? அவங்க பிதாக்கள் யாரை குறிக்கிறாங்க? யார் அந்த ஜனங்க? எந்த ஊருக்காரங்க? நம்ம அப்பா அம்மாவா? இல்ல நியாயப்பிரமாணம் யாருக்காக கொடுக்கப்பட்டது? So here it says, God spoke in sundry times through the prophets to the fathers. Who are those fathers? Those fathers were the people of Israel, the saints of Israel. Amen. புரியுதுங்களா? யாருக்காக பழைய உடன்படிக்கை கொடுக்கப்பட்டது? யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு? யாரால் கொடுக்கப்பட்டுச்சு? இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, அவருடைய முற்பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக கொடுத்தாரு. Through the prophets God had given to the Jewish Israel people the law. Yeah. ஆனா இந்த கடைசி காலத்துல, but now in these days, in these last days, நம்ம கடைசி காலத்துல இருக்கோமா? are we in last days? நம்புவோம். ஓகே. இந்த கடைசி காலத்துல, in these last days, குமாரன் மூலமாய், ஹalleluya, through his son ஜீசஸ் கிரைஸ்ட், அவர் மூலமா, through Jesus Christ, நமக்கு திருவுளம் பற்றினார். God has spoken to us. God has spoken to us in the new covenant through his son Jesus, not through Moses, not through the 10 commandments, not through the நியாயப்பிரமாணங்கள். இயேசு மூலமாக நம்ம கிட்ட புதிய உடன்படிக்கையில பேசியிருக்கிறாரு. Amen, amen. In the new covenant God has spoken to us through his son, not through Moses, not through prophets, but he has spoken to us through his son Jesus Christ. Hallelujah. Amen. அப்ப இப்ப நம்ம யாரோட கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும்? So Hallelujah. Yeah, so to whose commandments we should obey now? யாரோட கமாண்ட்மென்ட் சொல்லுங்க இப்போ? ஜீசஸ். not see, உடனே மோசஸ் சொல்லாமன்னா அப்ப அது பைபிள்லயே, அந்த கதைக்கே போகாதீங்க, அந்த கதைக்கே போகாதீங்க. பழைய ஏற்பாடை கிழிச்சு போட்டுடலாமா? இதெல்லாம் வந்து அதாவது கிரேசி தாட்ஸ், அதெல்லாம் தயவுசெய்து அதெல்லாம் தூக்கி போடுங்க. அந்த தாட் நான் பத்தி பேச வரல. I'm not talking about the thoughts where so should I tear the Old Testament out, is it not Bible, all those things. Don't get there. Just stick with us. Okay. நம்ம யாரோட பிரமாணத்தை கீழ்ப்படிந்திருக்கிறோம்? இப்போ இயேசுனுடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம். புதிய பிரமாணத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்திருக்கிறோம். Now we are under the law of Christ. ஏன்னா எபிரேயர் 8:6 சொல்லுது, சிறந்த சுவிசேஷித்த உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு, அவர்தான் வந்து நமக்கு இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தத்தின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தரா இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார் சொல்லி வேதவசனம் சொல்லுது. எபிரேயர் 8:6. அவர்தான் நமக்கு ஏற்படுத்த புதிய உடன்படிக்கைக்கு அவர்தான் மத்தியஸ்தரா இருக்கிறார். ஆமென். Jesus is our mediator now. Amen, amen. Hebrews 8:6. Jesus is the mediator of a new and a better covenant. Fulla padichirom. Now he has obtained a more excellent ministry, by how much also he is the mediator of a better covenant which was established upon better promises. Amen. Hallelujah. நமக்கு better covenant கொடுத்துட்டாரு. We have a better mediator. We have a better covenant. Hallelujah. Amen. Hallelujah. நம்ம பயத்துக்கு கீழ்ப்படிந்து இல்லாம கிருபைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபையில என்ன இல்ல? பயம் இல்ல. Amen. We are not under fear now, we are under grace. In grace there is no fear. Amen. Amen. கிறிஸ்துவுக்குள்ள வந்த புதிய உடன்படிக்கையில நீங்க இருக்கிறோம். நம்ம எல்லாரும் அதுல தான் இருக்கிறோம். பழைய உடன்படிக்கையில கிடையவே கிடையாது. ஏன்னா பழைய காலகட்ட திட்டங்கள், பழைய திட்டங்கள் எல்லாமே யாருக்கு கொடுக்கப்பட்டது? இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டது. எனக்கு உங்களுக்கு கிடையாது அது. Yeah, all the things that were in the old, it was given to the Israel people. Totally I missed it. Okay, fine. We'll go on more. Yeah. Okay. சரி. 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம் பார்க்கலாம். 1 Corinthians 5 verse 6 and 7. Okay. கரெக்ட் தானா? சரி. ஆகையால் புதிதாய் பிசைந்த மாவா இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே தள்ளி போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய
கிறிஸ்து நமக்காக பலியிடுங்க. ஹalleluya. அவர் பலியிடப்பட்டதே எதுக்குன்னா இந்த புளிச்ச மாவை தூக்கி போட்டு புதிய மாவை நம்மளை மாத்துறதுக்கு தான் அவர் பலியானாரு. ஹalleluya. Amen. So your glorying is not good, knowing not that a little leaven leavens the whole lump. Purge out therefore the old leaven, that ye may be a new lump, as ye are unleavened. For even Christ our Passover is sacrificed for us. Jesus was sacrificed for us so that we will get out of the old mindset and we would be a new leaven. Correct? Yes. Amen. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நம்ம பழசுலேருந்து புதிதாக்கப்படணுங்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு பஸ்கா பலியாக நமக்காக பலியானார் அவர். Yeah, so that we would be new. That's the reason Jesus was sacrificed for us. நம்ம திரும்பி அதோட போய் கட்டி இணையாதபடிக்கு இவரை பிடிச்சு நம்ம கிருபையிலே நிற்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கே வந்தாரு. Yeah, not to stick with the old laws and old covenant, but to stick with him and grow with him. That's the reason Jesus came on earth. ஓல்டு லால தப்பு இருக்க கேட்டா இல்ல, ஆனா ஓல்டு லாவை பத்தின நமக்கு இருந்த மைண்ட் செட்னால தான் இயேசு வந்தார் இந்த பூமிக்கு. Was the law by itself was wrong? No, but the mindset that we had because of the law, Jesus came to separate us out of that. சொல்றேன், அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் நான். So I will give you an example of that. சரி, இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனை டேய் நீ தப்பு பண்ணா நான் உன்னை அடிப்பேன்டா, அதாவது ஓகே டிவி ரிமோட்டை கீழே போடாதா அப்படிங்கிற நான். ஸோ கீழே போட்டால் என்கிட்ட திட்டு விழுகுன்னு அவனுக்கு தெரியும், நான் கோவப்படுவேன்னு அவனுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுறான், கீழே போட்டாலும் என்ன பண்ணுறான், அதை மறைச்சி உடஞ்சாலும் அதை மறைச்சி எடுத்து ஓரமாக கொண்டு போய் வைக்கிறான் என்றது. I have a son, so if he puts the remote down, he knows that I will get angry. So if it breaks, he takes it separately and he hides it and keeps. Hides it. Okay. இப்போ நான் அதை கீழே போடக்கூடாதுன்னு சொன்னது என்னோட ஸ்டாண்டா இல்லை அது கீழே போட்டால் அது உடஞ்சிரும் அதனால தான் நான் கீழே போடாதான் சொல்கிறேன். நான் எது கீழே கூடாதுங்கிறது என்னோட சிந்தனையாக இருக்குதா, கீழே போட்டால் உடஞ்சிரும் அதனால போடாதுங்கிறது என்னோட ஐடியா. தட் இஸ் மை ஐடியா. கரெக்டா? Yeah. So is it that he should not put the remote down? Is that what my stand is? Or if he leaves it down, it will break? Is that why I'm saying it? உடைய கூடாதுங்கிறது என்னோட நோக்கமா இருக்குது. Yeah, my aim is that it should not break. அதான் என்ன சொன்னேன், உடைச்சிடக்கூடாது, அதனால நீ கீழே போட்டுறாத, கீழே போட்டா அடி வாங்குவே அப்படிங்கிற நான். Yeah, so my aim is that it should not break. That's why I'm telling him don't put it down, because it will break if he puts it down. Okay, ஏன்னா அவன் என் பேச்சு கேட்கறது கிடையாது. குழந்தைங்க எல்லாம் பேச்சு கேட்க, ஸோ கொஞ்சம் நம்ம அதுக்கு பயன்படுத்தி வைப்போமே சொல்லி பயன்படுத்தி வைக்கிறேன் நான். So the children don't listen normally, so I may have to put some fear to keep that under control. பட் பாயிண்ட் என்ன, அந்த ரிமோட் கீழே விழுந்து உடையக்கூடாது, அவ்வளவுதான். So the whole aim is that remote should not break. கரெக்டா? இப்போ அவன் போட்டு உடைச்சிட்டான். Now if he breaks it, என்ன பண்றான், அப்பா திட்டுவாங்க நம்மளன்னு சொல்லி என்ன பண்றான், அதை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறான். Yeah, so he knows that I will scold him, so he goes and hides it. நான் தேடுறேன், எங்கப்பா ரிமோட் தெரியலையே அப்படிங்கறான் அவன். So I go and ask him where's the remote, so he's like I don't know where's the remote. என்ன பாயிண்ட் மாதிரி இருக்குது, ஆதாமே எங்க இருக்கேன்னு தேடுற மாதிரி இருந்துச்சு இருக்கும். ரைட்டா? ஆதாமே எங்க இருக்கேன்னு தேடுறேன் நானு, அவன் நாங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஆண்டவரேங்கிற மாதிரி இவன் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான் ரிமோட்டை. It looked like when God came and called out Adam, where are you, and he was hiding. It was like this guy went and hid the remote. நான் இப்ப பார்க்கறேன் ரிமோட் உடைஞ்சிருக்குது. So I noticed that the remote is broken. இப்போ நான் என்ன பண்ணுவேன், Now what will I do? புது ரிமோட் வாங்க போறேன், அவ்வளவுதானே. I am just going to buy a new remote. கரெக்ட்டா? புது ரிமோட் வாங்கி கொடுக்க போறேன். ஏன்னா அவன் நான் சொன்னதை கேட்காம அவன் கீழே போட்டு உடைச்சிட்டான். உடையக்கூடாதுன்னு சொன்னா உடஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன், ரிமோட் வாங்கி கொடுக்க போறேன், புது ரிமோட் வாங்க போறேன், அவ்வளவுதான். Yeah, so now what I will do, I will just, now it's broken, I can't do anything about it, I'll just get a new remote now. ஆனா அவரோட இருதயத்துல என்ன இருந்துச்சு என் பையனோட ஹார்ட்ல? But what was there in my son's heart? ஐயோ அப்பா போட்டு அடிச்சிருவாரு, அப்பா ரொம்ப கோவக்காரரு, அப்பா கீழே போட்டேன்னா அடி வெளுத்துருவாரு நம்மளை, இப்போ நம்ம ஒளிச்சு பேர வச்சிட்டோமா நம்ம அவ்வளவுதான், இன்னைக்கு காலி, நம்ம செத்தோண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான் அவன். But what he is thinking is, I broke the remote, so my dad is very angry with me and I hit the remote also, so it's going to be a big mess. That's what he's thinking. ஆனா என் ஹோல் கான்செப்ட் அந்த ரிமோட் உடைய கூடாதுதான். My whole aim was that the remote should not be broken. உடைஞ்சிருச்சு, புதுசு வாங்கி இப்போ 150 ரூபாய்க்கு, அவ்வளவுதான். So it got broken. Now I am going to spend some 150. எனக்கு அவன் மேல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இப்போ. Now I don't have a problem with him. கரெக்ட்டா? Yes. இதுதாங்க பழைய உடன்படிக்கை நடந்துச்சு. தம்பி இதை செய்யாதப்பா, செஞ்சா இப்படி ஆயிடுன்னு சொன்னார் ஆண்டவர். So this is what happened in the old covenant, where God said don't do this, if you do this will happen.
இவன் என்ன பண்ணா, செஞ்சதுனால ஐயோ ஆண்டவர் நம்மளை அடிச்சுடுவாரு கொன்னுடுவான்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஓடி தேவனை விட்டு தூரமா தான் போனானே தவிர, இன்னும் அதிகமா பாவம் செஞ்சு ஆதா மாதிரி போய் ஒளிஞ்சுக்கிட்டானே தவிர, பக்கத்துல வந்து சரி ஓகே ஆண்டவர், ஆனா ஆண்டவரோட பிளான் என்னவா இருந்துச்சு? ஓகே, yeah, so man saw the loss and he was scared, and the more he tried to go away from God. He was not getting close to God. ஆனா ஆண்டோட பிளான் என்ன இருந்துச்சு? சரி உடைச்சிட்டல்ல, இனிமே இருந்தா அண்ணன் இல்லைன்னா என்ன, சரி வா பரவாயில்ல வா அப்படின்னு சேர்த்துக்கிறதா ஆண்டவர். So but God, how God is, okay, anyway you broke it, no it doesn't matter, now if it's there it's not there, it's okay, you come with me. That's how God is. கெட்ட குமாரன் கதை எந்த உடன்படிக்கையில எந்த புத்தகத்துல வருது? Prodigal son, in which book it புதிய comes? உடன்படிக்கை, புதிய அதாங்க ஆக்சுவலா வந்து 4 சுவிசேஷ புத்தகங்கள் பழைய உடன்படிக்கை சேர்ந்தது. தெரியும் தானே உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? The 4 gospels is not exactly new covenant, it is part of old testament, old covenant. ஏன்னா இயேசு மரித்து உயிர்த்ததுக்கு அப்புறம் தான் புதிய உடன்படிக்கை ஆரம்பிக்குது. அதனால மரிக்கிற வரைக்குமே அது பழைய உடன்படிக்கை தான். சோ அப்பதான் அந்த கதையை சொல்றாரு. அப்பவே அவர் அப்பாவை பத்தின ஒரு கதை சொல்றாரு. என்ன கதை? நீ போனா கெட்டு போயிடுவ, கெட்டு போனா கூட திருப்பி வந்துரு, வா நான் உன்னை சேர்த்துக்கிறேங்கிறதா நம்ம அப்பா. Yeah, so even there the father's heart is that even if you go, you come back, I will still take you back. That's how his heart was. இதுதான் அந்த லா கொடுக்கப்பட்டுச்சு. நீ பண்ணாத, பண்ணுனா உனக்கு கஷ்டம், நீ பண்ணாலும் பரவாயில்ல, நான் திருப்பி உன்னை சேர்த்துக்கிறேங்கிறதா ஆண்டவர். So don't do this. If you do this, then you will have the consequences, but even if you do, I will take you back to me, was the heart of God. அதனால நியாயப்பிரமாணம் தப்பே கிடையாது. ஆனா நியாயப்பிரமாணத்து மேல நம்ம வச்சிருந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா, அதனால நம்ம தேவனை பார்த்தோம் பாத்தீங்களா, ஒரு பார்வை, அவர் ஒரு வில்லனா, ஒரு கொடுசூரனா, ஒரு அரக்கனா நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அதுதாங்க தப்பு. So the law by itself was not wrong, but the way we saw God through law, that's what caused the whole damage. Hallelujah. Amen. அந்த நியாயப்பிரமாணம் ஏற்படுத்தின பார்வை, அந்த பார்வையிலிருந்து மாத்துறதுக்கு தான் இயேசு வந்தாரு. So Jesus came to deliver us from that. அந்த நியாயப்பிரமாணத்துல இருந்தனா நீ வந்து அது அந்த சிந்தனையிலே இருந்து நீ அழிஞ்சு போயிடுவ, நீ ஆண்டவரோட இருதயத்தை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கறத தான் இயேசு வந்தாரு. So but you will not understand the heart of God. That's the reason to reveal the heart of God. Jesus came. எபிரேயர் 10 சொல்லுது, 10:1 ல 6 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கான்டெக்ஸ்ட் சொல்லிடுறேன். நியாயப்பிரமாணம் Hebrews chapter 10 verse 1 to 6. அதுல பாருங்க, இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாய் இராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடினால், அப்படிதான். It was just a shadow. ஏன்னா நியாயப்பிரமாணத்தால நம்ம இருதயத்தை செவ்வைப்படுத்த முடியல. For the law having the shadow of good things to come and not the very image of the things, can never with those sacrifices which they offered year by year continually make the comers perfect. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, பழைய உடம்பைகளை திருப்பி பாவ நிவாரண பலி கொடுத்தாங்க, வருஷம் கொடுத்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ நான் உனக்கு கொடுக்குறேன், திருப்பி அடுத்த வருஷம் வந்து என்னென்ன கொடுப்பேன், இந்த வருஷம் ஃபுல்லாக பாவம் பண்ணி திருப்பி என்ன பண்ணுவேன்? இன்னும் எப்படின்னா இந்த சில இடங்களுக்கு இது போவாங்கல்ல, இல்ல கன்ஃபெஷன் போவாங்க, ஒரு மலைகளுக்கெல்லாம் சில இதெல்லாம் போட்டு போவாங்க, எல்லாம் போட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி. Yeah, so it's like I offer sacrifices now. After 1 year, again they were determined that they are going to come back with sacrifices because they know they are going to sin. So it's like some people who go to the hell, all those things. ஆமா, புரியுதா? அவங்க கான்செப்ட் என்ன, நான் தப்பு தான் பண்ணிட்டே இருப்பேன், வருஷம் வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். அப்ப என்னது, அவனுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவை வந்து அவன் ஏற்படுத்த விரும்பல, அவன் சரியா தவறாங்கறத மட்டும் தான் அவன் பார்த்துட்டே இருந்தான் கடைசி வரைக்கும். Yeah, so the mindset is that anyway I'm going to commit sin, so every year I will come and give sacrifices. I mean, his heart was not in building a relationship with God, it was just to keep him right before God. அதனால அது வந்து நிழலா இருந்துச்சு, வரப்போகிறவரே நிழலா இருந்துச்சு. எது வரப்போகுதுன்னா, இயேசுனுடைய மரணத்தின் மூலமாக நம்ம எல்லா பாவங்களையும் நீக்கி once and for all it will be done and dusted. இதுக்கப்புறம் நீ ஆண்டோட உறவுல இருக்கலாம்ங்க சொல்றதுக்காண்டிய ஒரு அடையாளமா தான் இருந்துச்சு, ஒரு ஷேடோவா தான் இருந்துச்சு. So the sacrifices were just shadow of the reality that was to come in Christ, where all of our sins were forgiven by the sacrifice of Jesus. Amen. பழைய உடன்படிக்கையில காரியங்களை நீங்க செய்யறதுனால உங்களோட மனசாட்சி சுத்தமாகாது, குற்றமாக தான் பண்ணும். ஏன்னா அதுல இருக்கிற அது சிந்தனை அப்படி அதில் ஏற்படுத்தின அந்த பழைய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு நமக்கு ஏற்படுத்துகிற கண்ணோட்டம், தேவனை குறித்து ஏற்படுத்துகிற கண்ணோட்டம் என்ன பண்ணுது, நம்மளை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக கொண்டு போய்கிட்டே இருந்துச்சு. Yeah, the perspective that we receive through the law always puts you into condemnation. It never purges your conscience, it never clears your conscience. அதோட இன்னொரு வசனம் கொடுக்க பாருங்க, எபிரேயர் 7:19 பாருங்க, 7:19. Hebrews 7 verse 19.
For the law made nothing perfect, but bringing in of a better hope did, by which we draw nigh unto God. நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை, அதிக நன்மையான நம்பிக்கையை விருப்பிப்பதோ பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேர்கிறோம். ஹல்லேலூயா. புரிஞ்சதா? நம்மளை பழைய ஏற்பாடு என்ன பண்ணுச்சு, நம்மளுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் கொடுக்கல, ஆனா எதையும் பூர்ணப்படுத்தல. ஆனா இப்ப நம்ம நம்பிக்கையா பூர்ணப்படுத்தப்பட்டு தேவனிடத்தில் சேரணும்னா அது புதிய உடன்படிக்கையில இயேசு சிந்தின இரத்தத்தின் மூலமாக தான். Amen, amen, amen. So the law made nothing perfect. If we draw near to God, it is through the sacrifice of Jesus. ஹல்லேலூயா. Amen. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்போ பழைய உடன்படிக்கையின் சிந்தனை, பழைய உடன்படிக்கையின் சிந்தனை என்னது, நான் இது செஞ்சா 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 ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு. ஆனா புதிய உடன்படிக்கையில அவர் செஞ்சாரு அதனால நான் ஆசீர்வாதமா இருப்பேன். Amen, amen. So the old covenant mindset is that if I do these things, then I will be blessed, God will bless me. The new covenant mindset is that if God because Jesus done this, so I will be blessed. Hallelujah. Amen. So நம்மளுக்கு இப்போ நமக்கு இடைத்தரகரா இருக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து. இடைத்தரகர்னா நம்ம ஆண்டவரே இவர் பெர்ஃபெக்ட் அப்படி சொல்ற இடைத்தரகர் இல்ல, உடன்படிக்கை கொண்டு வந்தவர், அவ்வளவுதான். அவர் கொண்டு வந்து நம்மளை அவரோட ஐக்கியத்தை இணைச்சிட்டு நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம், நான் என்னிலும் அவர் உன்னிலும் நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம் அப்படிங்கிற அந்த உன்னத உறவுக்குள்ள வர்றது தான் இயேசு வந்தாரு. Yeah, the reason Jesus came as a mediator is to make God and you one. Yeah. We make us one. Okay. Hallelujah. இது உடன்படிக்கையின்படி பார்க்காம, அதாவது பழைய உடன்படிக்கையை பார்க்காம புதிய உடன்படிக்கையில கிறிஸ்துவுக்குள் உண்டான கிருபையின் வெளிப்பாடா நம்ம பார்க்கிறோம். நம்ம அதனால தான் நம்ம அதுல ஈடுபட முடியும். without our conscious being condemned. நீங்க சொல்லிருங்க. சரி, ஓகே. ஸோ இது ஆண்டவர் நமக்கு எப்படி கொடுத்தாரு? ஃப்ரீயா கொடுத்தாரு. எப்படி நம்ம ரட்சித்தாரு? நம்ம பாவியா இருக்கப்பவே நம்ம பரிசுத்தமா இருக்கப்ப நம்ம ரட்சித்தாரா, பாவியா இருக்கப்ப நம்மள ரட்சித்தாரா? Did Jesus save us after we got right or in our sins? பாவம் அவருக்கு பிரச்சனையா இருந்துச்சா? Was sin a problem to save us? His problem. Was our sin a problem to him to save us? நம்ம பாவம் அவருக்கு பிரச்சனையா இருந்துச்சா? நம்ம பாவம் ரொம்ப வெயிட்டா இருந்தனால அவர் கஷ்டப்பட்டு தூக்க ட்ரை பண்ணாரா? இல்ல, நம்ம பாவம் அவருக்கு பிரச்சனையா இருந்தது கிடையாதுல்ல. It was not the sin that was the problem for him. என்னைக்குமே பாவம் அவருக்கு பிரச்சனையா இருந்தது இல்லல்ல, இருந்தது இல்ல தானே? ஆமா தானே? ஆமான்னு சொல்லுங்கப்பா, தைரியமா ஆமான்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் தேவன். Because he is God. ஓகே, அதனால இப்பவும் அது பிரச்சனையே கிடையாது. Even now it's not a problem. ஹல்லேலூயா. அதுக்குன்னு உடனே அந்த பாயிண்ட் போயிடாதீங்க, எல்லாரும் சொல்ற கேட்குற பாயிண்ட் போயிடாதீங்க. அப்பனா கிருபையில ரட்சிக்கப்பட்ட நாங்கெல்லாம் பாவம் பண்ணலாமா? So normally people ask this question. So if I am if I am saved by grace, then can we sin? Can I sin? இதுக்கெல்லாம் செம்மையான ஆன்சர் இருக்குது. So for this and all we have very good answers. ஆமா, அதெல்லாம் அப்படியே வேற லெவல் அது போகும். அது கொஞ்சம் அந்த ஈவினிங் செஷன்ல போனா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்ல. Okay, those answers we will have it in the evening session. So அதுக்கு முன்னோட்டமா ஒன்னு கொடுத்துறேன் நானு. So now I'm just giving an intro. Okay, ஒண்ணு இல்ல, எக்ஸாம்பிள் வசனம்லாம் உங்களுக்கு அப்புறம் கிடைக்கும். வசனம் தான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். ஓகே, சிங்கத்துக்கு ஒரு பிள்ளை குட்டி பிறகுது, அது பேர் என்னது? A child, a cub is born to lion. What is that? Is it a lion? Or it's a lion, right? Okay. அப்ப மனுஷனுக்கு பிறக்கிறவன் மனுஷன். So a human who is born of human is human. Okay. நம்ம யாரால பிறந்துக்கிறோம்? Who are we born of? We are born of சத்தமா. We are born of God. தேவனால் பிறந்த யாரும். ஓகே, அது வசனம் போலாம். தேவனால் பிறந்துக்கிறோம். We are born of God. ஆண்டவருடைய பிள்ளைங்க. So we are sons of God. அவர் தேவரா இருக்கிறாரு, தேவனா இருக்கிறாரு. So he is God. நம்ம எல்லாம் யாரு? So who are we? என்ன பிள்ளையா? ஒரு ஆன்சர் கரெக்ட். வேற சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்களேன், நீங்க தைரியமான ஆளச்சே. Yeah, please answer us. Come on, பைபிள் இருக்குதாங்க. நான் வேற நீங்க எதை யோசிச்சா சொல்ல வேண்டாம், பைபிள் இருக்குதா இல்லையா? இயேசு ரெட் லைன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிகப்புல கோடிட்ட வசனங்கள் 4 அதிகாரத்தில் எழுதப்பட்டதுல ஒரு இதுல இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருந்தாரு? நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா சொல்லப்படவில்லையா? அது எங்க போய் சொல்லப்பட்டிருக்குதான்? சங்கீதத்துல பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் தேவர்களா இருக்கிற. ஏன் அப்படின்னா நம்ம யாரோட பிள்ளைங்க?
புரிஞ்சுக்கோங்க, ஏங்க சிங்கத்தோட குட்டி சிங்கக்குட்டினா தேவனோட குட்டி தேவ குட்டி தாங்க. Amen. அவ்வளவுதான். நீங்க குட்டி தேவனா கூட சொல்லிக்கோங்க, நான் குட்டி தேவன் பெரிய தேவன் எவ்வளவு பேர் சொல்லுங்க, நீங்க தேவர்களா தான் இருக்கிறீங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆமென். இந்த டாபிக்கை பேசுறதுக்கு ஒரு சிறப்பா ஒருத்தர் வருவார், இப்போ அவர் தான் உங்களுக்கு பேசுவார். ஆமா, நான் அதுக்கு முன்னோட்டம் தான் கொடுக்குறேன் நான் ஜஸ்ட். ஸோ இது இது அந்த பாயிண்ட் வேற. நான் சொல்ல வந்தது வந்து இன்னொன்று என்னன்னா, நீங்க தேவர்களா இருக்க பட்சத்துல அவருடைய சாயல், யாரோட சாயல உருவாக்கப்பட்டிருக்கோம்னா அவரோட சாயல உருவாக்கப்பட்ட, அவரோட ஆவினார பிறக்கப்பட்ட, அவருடைய ஜீவனை பெற்றுக்கிறோம், நம்ம மரிச்சிட்டோம், இனி நம்ம எல்லாம் கிறிஸ்து வாழ்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல, if we are gods and if we are created in his likeness and image, நம்ம எப்படி பாவம் பண்ண முடியும்? என் கேள்வி அதுதான். My question is, how can we sin? How is it possible to sin? நம்மளால பாவமே செய்ய முடியாது. We don't have the ability to commit sin. பாவம் செய்ய கூடாதுங்கிறது பழைய உடன்படிக்கையின் பிரசங்கம். Don't sin is old covenant preaching. பாவமே செய்ய முடியாதுங்கிறது புதிய உடன்படிக்கையின் பிரசங்கம். Amen. The new covenant preaching, new covenant message is that you cannot sin. ஆனா நான் பண்றேங்க. But I am committing sin. That's what you're thinking. ஃபர்ஸ்ட் செஷன்ல என்ன சொன்னேன் நானு? So in the first session there's something that I said. நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், உங்க வாழ்க்கையில என்ன வேணா நடந்துக்கலாம், ஆனா அது தேவனோட வார்த்தையோட ஒப்பாகலனா அது என்னது? அது பொய். பொய். Amen. So maybe you have a lot of experiences in your life, but if it does not match with the word of God, then what is it? It's a lie. புரியுதா என்ன சொல்றேன்னு? Are you understanding? நல்லா கவனிக்கங்க. பழைய ஏற்பாடுல சொல்லுது பாவம் செய்யாதன்னு, புதிய ஏற்பாடு சொல்லுது நீ பாவம் செய்யவே முடியாது, நீ பாவத்துல பிறக்கல, நீ ஜீவன்ல இருந்து பிறந்தக்கன்னு சொல்லுது. Amen. So old covenant says don't commit sin. New covenant says you cannot sin because you're born of God and his seed remains in you. இருக்கு சொல்லிருக்குதா? இப்போ என் வாழ்க்கையில வந்து நான் பாவம் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக நான் பாவம் பண்ணலாங்கிறது அர்த்தம் கிடையாது. என் வாழ்க்கையில நான் பாவம் பண்றேன்னா அவரோட வார்த்தையே என் வாழ்க்கையில் நடக்கலன்னு அர்த்தம். நான் செயல்படுத்தலன்னு அர்த்தம். If I'm still committing sin, it's because I'm not applying the word in my life. I'm not letting the word work in my life. முதல் ஃபர்ஸ்ட் செஷன்ல என்ன சொன்னோம்? கர்த்தரோட வார்த்தை என்ன சொல்லுதோ அதுதான் நிஜம். உங்க வாழ்க்கை என்ன அதுக்கு மாறாக உங்க வாழ்க்கை நடந்துச்சுன்னா அது எல்லாமே பொய். அப்ப நீங்க பாவம் பண்ணிட்டு இருக்க, நான் பாவத்துல இருக்கேன்னு சொல்றது எல்லாமே சத்தமா பொய். தயவுசெய்து சொல்லுங்க அது பொய். ஏன்னா ஆண்டோட வார்த்தை சொல்லுது நீங்க நீதிமான்னு சொல்லிட்டு. நீங்க யார் சொல்றது நான் ஒரு பாவின்னு? யார் கொடுத்த உங்களுக்கு அதிகாரம் நீங்க சொல்றதுக்கு நான் ஒரு பாவின்னு? Yes, amen. In the first session we established that whatever happens in your life, whatever is your experience, if the word of God says something that is the truth, anything contrary to that is a lie. If God is calling you righteous, if God says you cannot sin, who are you? What right do you have to call yourself a sinner? And அதே மாதிரி உங்களுக்கு எந்த தைரியம், எந்த விதத்துல உங்களுக்கு தைரியம் இருக்குது நான் என்னால பாவம் செய்ய முடியும்னு சொல்றதுக்கு? How dare you are to say that I can commit sin when the word of God says you cannot commit sin? உடனே நம்ம ஒரு வசனம் எடுத்துட்டோம், everybody in the world is a sinner அப்படிங்கற வசனத்தை எடுத்துப்போம். ஒருவனும் I mean when Peter சொல்றாரு உங்கள யார், John says I think யாருமே வந்து எனக்குள்ள என்னல் பாவம் இல்லைன்னு யாரும் சொல்லிடாதீங்கப்பா, எல்லாரும் பாவிகளா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிருக்காரு. So in John says in a place, don't say that none of us have committed sin, all of us have sinned. அது வந்து இயேசுக்கு முன்னாடி நீ வந்து நான் பாவியா இருந்தா நான் ரட்சிக்கப்பட்டேன், அது நீ புதிய உடன்படிக்கைக்குள்ள வந்துட்ட, நீ வந்ததுக்கு அப்புறம் நீ பாவின்னு சொல்றதுக்கு எனக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. That is before you came into Christ, you accepted that you had sin in your life, you were a sinner, but that is before you received Christ. After you received Christ, you have become righteous. Hallelujah. புரியுதா என்ன சொல்றேன்னு? சோ இது எந்த பாயிண்ட்க்கு நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வந்து ராஜாக்களாக்கப்பட்ட அவரை போலவே நம்ம தேவர்களாவே இருக்கிறோங்கிற இடத்துல இருந்து இனிமே நம்ம அந்த இடத்துல இந்த கொஸ்டின் வந்திருக்கும். என்ன கொஸ்டின்னா, அப்ப நம்ம பாவம் பண்ணலாமா? அப்ப நீங்க இயேசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாவம் பண்ணா தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்றேன். நீ பாவமே பண்ண முடியாதப்ப தப்பு நாங்க ஒரு விஷயம் வரவே போறது இல்லைங்கிற நான். So if now we are coming to this point from the place that you are gods, you have the image of God. So people ask this question that so is it okay that if I commit sin? What we are trying to tell you is, if you have this nature and if the word remains in you, you cannot commit sin. Hallelujah. அது உங்க நேச்சர்லே கிடையாது. That's not in your nature. அது ஆதாமுடைய நேச்சர்ல இருந்துச்சு. It was in
Adam's nature. அதான் ஆதாமுடைய சுவாபத்துல இருந்தது பாவம் பண்றது. நம்ம ஒரு காலத்துல ஆதாமுக்கு பிள்ளையா இருந்தோம். ஆனா இயேசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது ஆதாமுடைய பிள்ளையாயிட்டோம். எப்படிப்பட்டனா பாவமே இல்லாத பாவ சாயலே இல்லாத ஒருத்தருடைய ரூபத்துல வந்துட்டோம் நம்ம. Amen, amen. Hallelujah. Earlier we were children of Adam, so his seed was in us. Now we are born of the last Adam, which is Christ, and his image is that there is no sin in him, and you're born out of that sinless nature. இந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. நம்மளால பாவம் செய்ய முடியாதுங்கிற இடத்துல தான் என்ன கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா நீ பாவமே செய்ய முடியாது. அது எப்படி நம்ம இந்த பூமியில தான் இருக்கிறோம், நம்மளால பாவம் செய்யாம இருக்க முடியாதா? அதை பார்த்து இச்சிக்கலாம், இதை பார்த்து இச்சிக்கலாம், இந்த மாதிரி நம்ம செய்யலாம், செய்ய முடியும் தானே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. So the people ask a lot of questions like, how is that possible? How is that you can live without sin? We will commit sin, right? ஏன்னா இதுதான் பவுலுக்கும் பயமா இருந்துச்சு. So Paul also had this. கொரிந்தியருக்கு எழுதுறப்ப இந்த பயத்தோட எழுதுறாரு பாருங்க. 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 2 Corinthians chapter 11 verse 3. Paul also had this fear, so he addresses it. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல ஏவாள் இந்த இடத்துல ஒரே நிமிஷம் சொல்ற பாருங்க. ஏவாள் வஞ்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவ யாரா இருந்தா, யாருடைய பிள்ளையா இருந்தா? அவகிட்ட கள்ள கபடத்தை இருந்துச்சா? ஆண்டோட பெர்ஃபெக்ட்டா தானே கிரியேட் பண்ணாரு. Eve was created in the likeness and image of God, and God created her perfect before the fall. Okay. ஏவாளை வஞ்சித்தது போல், சர்ப்பம் வந்து ஏவாளை வஞ்சிக்கிறது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையின்றி விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். But I fear lest by any means, as the serpent deceived or beguiled Eve through his subtlety, so your mind should be corrupted from the simplicity that is in Christ. அங்கதான் மேட்டர். That's where the இந்த பாயிண்ட் தான் வரும். சிம்பிளிசிட்டி இன் கிரைஸ்ட், அதுல இருந்து உங்களை கரெக்ட் பண்ணிட கூடாது. அதுக்கு தான் நான் பயப்படுறேங்கிறாரு. ஏன்னா பால் சொல்லி கொடுக்குறப்போ, தம்பி நீ பாவம் செஞ்சா பரவாயில்ல, ஆண்டோட மன்னிச்சிரு, ஒருத்தன் தப்பு பண்ணா நீ அவனை கூப்பிட்டு பேசி திருத்தி சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிக்கிறாரு. Paul makes it very simple. His whole fear is that their mind should not be astray from the simplicity that is in Christ. ஏன்னா கிறிஸ்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு, நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லங்கிறது ரொம்ப சிம்பிளா இருக்கா இல்லையா? Yeah. So Jesus finished everything. I don't have to do anything. Doesn't that sound simple? அது வந்து ஒரு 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 அர்த்தத்தை கொடுக்க மாட்டேங்குது. என்ன அவர் செஞ்சுட்டா அப்ப நான் ஒண்ணுமே செய்ய வேண்டாமா? So it doesn't sound logic. If he has done everything, then I don't have to do anything. அவரை போலவே நான் அவர் ஆணைகள் பாய்ந்த மாதிரி நானும் என் சரீரத்துல வந்து அவருடைய தழும்புகளை சுமந்து நடக்க வேண்டாமா? So he had wounds in his body, so should I not be having wounds in my body as well? அவர் வந்து அந்த அவர் அடிக்கப்படுறப்ப அந்த லெண்டேஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்ம அதுல லெண்டேஸ்லாம், அந்த லெண்டேஸ் அந்த அப்புறம் கசப்பு ஏதோ சாப்பிடுவாங்கல்ல, அது என்னது அந்த கசப்பு கீரை சாப்பிடுவாங்க. அது நம்ம அதை எதுக்காகனா அவர் சஃபர் பண்ணாரு, அதனால நம்ம என்ன பண்றோம், அதெல்லாம் நான் பண்ண வேண்டாமா? So Jesus suffered all those things, so should I also not suffer all these things? இது நீங்க சொல்றது ரொம்ப சிம்பிளா இருக்குது. Whatever you're saying is very simple. அதாங்க மேட்டர். காஸ்பலே சிம்பிள் தாங்க. The gospel is very simple. ஹalleluya. அந்த சிம்பிளிசிட்டில இருந்து அதுல இருந்து உங்களை கரெக்ட் பண்ணாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்க. அந்த பிசாசு வந்துட்டு நீ ராஜாவா தான் இருந்தாலும் நீ ராஜாவா இருந்தா இந்த வேலை செய்ய மாட்டீங்களோ? So Paul's fear is that people should not be strayed from the simplicity that is in Christ. So the questions that comes like, oh, you are king, so you will not do all these things. People ask these questions. Correct. They are stepping out of the simplicity that is in Christ. சிம்பிளா என்னோட அன்பிலீவர்ஸ் கேட்பாங்க, ஏன் கிறிஸ்டியன்ஸ் நீங்களாம் அதை பண்ண மாட்டீங்களா அப்படி கேட்பாங்க. ஏன் நீங்க வந்து தப்பு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டா? கேட்டுக்கங்க தானே? So my unbeliever friends normally ask, oh, Christians, you guys never do these things? I will say, no, I cannot do that. I will not do it because it is not in my nature to do it. So this is how I answer them. நான் இப்படி தான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். இல்ல என்னால அதை செய்ய முடியாது, ஏன்னா அது என்னோட சுபாவத்திலே அது இல்ல. என் சுபாவத்திலே இல்ல அது. ஆமென். ஹalleluya. நம்ம சுபாவத்திலே பாவம் செய்யறதும் தேவனுடைய வார்த்தைக்கு தனியா விரோதமா நடக்கிறது நம்மளால முடியவே முடியாது. Amen. The truth is that you cannot sin. There is no nature of sin inside of you. சரி, கண்களை மூடி கரங்களை உயர்த்தி நான் சொல்றது திருப்பி சொல்லுங்க. Just close your eyes and lift up your hands and say this with me. நான் தேவனால் பிறந்திருக்கிறேன். I am born of God. அவருடைய ஜீன் எனக்குள்ள இருக்குது. His gene is inside of me. என்னால பாவம் செய்யவே முடியாது. I cannot commit sin. எனக்கு பாவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. I have nothing to do with sin. பாவ சுபாவம் எனக்குள்ள கிடையவே கிடையாது.
I have no sin nature in me. எனக்குள்ள இயேசுனுடைய ஜீவன் இருக்குது. I have the life of Jesus in me. எனக்குள்ள அவருடைய நீதி இருக்குது. I have his righteousness in me. எனக்குள்ள அவருடைய பரிசுத்தம் இருக்குது. I have his holiness in me. அவர் என்ன நீதிமான் ஆக்கிட்டாரு. He has made me righteous. அவர் என்னை பரிசுத்தப்படுத்திட்டாரு. He has justified me. அவர் என்ன சுதந்திரவாளியா மாத்திட்டாரு. He has made me heir. இனிமே நான் பாவி கிடையாது. I am no more. நான் சுதந்திரவாளி. I am a possessor. என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹalleluya. I can do all things through Christ who strengthens me. Amen. ஹalleluya. Amen. சிம்பிளா தானே இருந்துச்சு. இதான் லைஃப். தயவுசெய்து எடுத்துட்டு போய்க்கோங்க. இது போதும். இது வச்சு எடுத்துட்டு போங்க. Keep your life simple. Keep your life simple. உங்களோட லைஃப் சிம்பிளா வச்சுக்கோங்க. காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு சிம்பிள். இயேசு எனக்காண்டி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. முடிஞ்சு நான் நடந்து போய்க்கிட்டே இருக்கறேன். Amen. I just take hold of the simplicity that is in Christ. Jesus has done everything for me. I take hold of the truth and walk in it. இந்த சிம்பிளிசிட்டியை கொலைக்கிறதுக்கு தான் பிசாசு சர்ப்பம் வருகிறான். The serpent, the devil comes to take you astray from the simplicity that is in Christ. அவங்க மைண்ட கரப்போணும். எப்படின்னா ஆண்டவர் உன்னை அப்படிலாம் பார்க்க மாட்டாரு. நீ பாவியா தான் உன்னை பார்க்கற. ஏன்னா நீ தப்பு பண்ணிட்டு இருக்க பாத்தியா. See, he'll corrupt your minds. He'll say, oh, you're committing sin. God will not look at you righteous and all those things. He'll look at you as a sinner. He'll try to corrupt you from the simplicity of the gospel. இதுங்க தான் சொல்றாரு ரோமர் 8வது அதிகாரம். Romans chapter 8 verse 1. Romans 8 verse 1. ஆனபடியால் கிறிஸ்து இயேசு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்றாங்க. அவ்வளவுதான். There is no condemnation to those who are in Christ Jesus who walk not after the spirit, who walk after the spirit. நம்ம மாம்சத்தினால் நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை. இந்த டாபிக் will be covered இன்னைக்கு கண்டிப்பா. ஓகே, walking in the spirit will be covered. ஓகே, ஓகேவா? சரி, I think this session will be over. Someone can take over section. Okay. Praise. இதில் ஏதாவது கேள்விகள் இருக்குமானால் தயவு செய்து எழுதி வைங்க. We will definitely address your questions. Yeah. Amen. Okay. Amen. Praise God.